ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இருக்கிற கப்பலோட என்னோட கேபின் எப்படி இருக்குன்னு சுற்றி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது ஒரு கெமிக்கல் டேங்கர் அப்படின்றதுனால ரூம்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா கெமிக்கல் டேங்கர் எல்லாமே 149 மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கும். அப்படின்றதுனால அகாமடேஷன் ஏரியா வந்து ரொம்ப சின்னதாக தான் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஜாப்பனீஸ் பில்ட் அப்படின்றதுனால அதோட சின்னதாக தான் இருக்கும். இதில் மீட்டிங் ஏரியா, இது தான் டே ரூம். இந்த இடத்துல உட்காந்து மீட்டிங், அப்புறம் வேறு ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணுறதுல ஒர்க் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பெட்ரூம் இருக்கும். சோஃபா, சேர், அல்மாரி, அப்புறம் ஒரு டிவி, ட்ராயர்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. டிவி இருந்தாலும் என்ன யூஸும் இருக்காது, நம்ம பென்ட்ரைவ் ஏதாவது இருந்தால் போட்டு பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆள் தங்குறதுக்கு தேவையான தாராளமான ஸ்பேஸ் இருக்கும். இது ப்ராடக்ட் டேங்கர், கண்டெய்னர்ஷிப்பு, பல்க் கேரியர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருக்கும். ரூம்ஸ் இதோட டபுள் மடங்காக இருக்கும். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எப்படி ஒரு ரூம் இருக்குமோ அது மாதிரியே மெயின்டைன் பண்ணுவாங்க.